guys, welcome to Natural Gaming Channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம இப்போ புதுசா ஒரு கேம் ஏத்திருக்கோம். அந்த கேம் பேர் நைட் ஃபைட் 3. அது நல்லா இருக்கு गाइस. இது என்ன புதுசா சாப்டர் 1 அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. நல்லா இருக்கு, ஏத்தி பாருங்க. உண்மையிலே செமையா இருக்கு. ஃபைட் போலாம் ரைட். ஷேடோ ஃபைட்டா சாரி மாற்றி சொல்லிட்டேன். ஷேடோ ஃபைட் 3 அது உங்களுக்கே தெரியும், நீங்கள் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. நாங்கள் ஒரு காலத்தில் ஷேடோ ஃபைட் ஒன்று வச்சுருந்தோம், அது இப்போ மாறிடுச்சு. இப்போ ரவுண்டு 1 ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி நான் தலைய மாட்டின்ட்டுச்சு. அப்புறம் தள்ளி ஒரே அட்டி தான் தூக்கி வீசியாச்சு. ஓடுறா கடைசியில் நமக்கு தான் ஃபஸ்ட்டு அந்த ப்ளூ கலர் பவர் இருக்குல்ல கைஸ், அது நமக்கு தான் ஏறும்னு பார்த்தா அது அவனுக்கு அப்படியே சரசரன்னு ஏறணும் வச்சிச்சு. ஐயோ நம்ம அடிக்கணுமா இல்லை தோக்கணுமா ஒன்றும் தெரில. பாருங்களேன், அவனுக்கு நம்ம தானே அடிக்கிறோம். அவனுக்கு எவ்வளோ ஏறி இருக்குது, நமக்கு எவ்வளோ ஏறி இருக்குது பார்த்தீங்களா. போட மாட்டேன், எப்படியோ ஜெயிச்சாச்சு ஃபஸ்ட் ரவுண்டு. ஆனால் செகண்ட் ரவுண்டு பவர் அப்படியே தான் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் பக்குன்னே இருக்குது. எங்கேயாவது பவரை யூஸ் பண்ணிட்டான்னா அவ்வளோதான். ரவுண்டு 2 நெக்ஸ்ட் நம்மளால் சுற்றி வந்துட்டாப்புல, ஒரு கம்பத்தை சுற்றி நிற்கிறாப்புல. ஃபைட் பார்த்தீங்களா, வந்தனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அச்சரான்னு பார்த்தா அவர் பவருக்கு போட்டுருவார். ஐயோ பவர் போட்டானே, என்னமோ ஆக போகுதுன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு. அங்கே வாருங்க சுற்றி அடிக்கிறான், தூக்கி போடுறானே. நமக்கு ஃபுல் பவர் வந்துச்சு கைஸ். இப்போ நம்மளும் போடுவோம்ல, போட்டாச்சு. இது எப்படி எனக்கு யூஸ் பண்ணணும்னு தெரில, கடைசியில் யூஸ் பண்ண தெரிஞ்சிச்சு. வாடா இன்னைக்கு நானா நீ ஏறான்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு அதை தூக்கி விட்டு அதை அமுத்துனேன். அப்படியே தூக்கி ஒரே அட்டு தான் கீழே. நெக்ஸ்ட்டு கீழே தள்ளி விட்டு அதை அடிக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே மாறிடுச்சு. ஓகே அவனை இப்போயே முடிச்சுட்டதாகும், இல்லைனா நம்மளும் முடிச்சுட்றோன்னு சொல்லிட்டு போட்டால் சரியான அட்டி அடிச்சிட்டாங்க. ஃபோனே ஹேங் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு வைப்ரேஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஒட்டி மண்டையிலே ஒன்று வச்சு சாத்தியாச்சு. அதுதான் வின்னே, நம்ம தான் ஃபஸ்ட்டேன்னு சொல்ல முடியாது. அப்புறம் மூட்டிலே குத்துவானுங்க. ஐயோ செகண்ட் லெவல் நான் இன்னும் போகலை. இது கொஞ்சோண்டு இருக்குது. ஃப்ரீ ஃபயரே பெட்ரு போல். இந்த பவர்லாம் பட்டுன்னு இது பண்ணி விட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம சேர்ஜ், இவ தான் நம்மளுக்கு சொல்லி தந்தவரே. இது என்னமோ அது ப்ளஸ் கொடுத்து எக்யூப் பண்ண சொல்லிச்சு. போய் எக்யூப் பண்ணால் அது ஒரு எதுக்குன்னு எனக்கும் தெரிலை. கையும் சேர்ந்து அடிக்கும் போல், 2 கை தள்ளி இது பண்ணோம்னா கையும் சேர்ந்து அடிக்கும் போல், வால் கை ரெண்டுமே. நெக்ஸ்ட்டு ஃபைட் நம்ம சேர்ஜ் வேறு பேசிக்கிட்டே கிடக்குறாப்புல. அது எனக்கு நான் பாட்டுக்கு கண்டினியூ கொடுத்துட்ருக்கேன். ஃபைட் ஷேடோ ஃபைட் 3 ரவுண்ட் 1 அப்படின்னு இப்போ வரும் பாருங்களேன். ரவுண்ட் 1 சரி வந்துச்சுன்னா தள்ளுன்னு தள்ளுவேன். என்னடா இது வர மாட்டேங்குதுன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது ஃபைட்டு வந்ததுக்கப்புறம் தான் வரும்னு. எப்படிலாம் குத்துறோம் பார்த்தீங்களா, தள்ளுன்ட்டு அவன் அப்படியே நிற்கிறான். ஏன்டா அப்படியே நிற்கிறேன்னு பார்த்தா அடிச்சதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த மேட்ச் எனக்கு ரொம்ப பக்குன்னு ஆயிரும் பாருங்கள். கொஞ்சம் நேரத்தில் அது ஒரு நடக்கும். இப்போ அட்டி பொழக்கிறான் கைஸ். இப்போ தான் முதல் லெவலே, அதுலேயே இன்னும் அடிக்கிறானுங்க. நம்ம விடுவோம்மா, போட்டாட்டி மூக்கிலாட்டி வாயிலாட்டி ஹெச்சாட்டே. மொத்தம் 4 ஹெச்சாட் அடிச்சிட்டோம். 4 காம்போ 6வது போடுங்க. அவனுக்கு மட்டும் சீக்கிரம் பவர் வந்தது, நம்ம 8 வச்சிட்டோம். அவன் கத்தி விழுந்துச்சு, அது போதும். நல்ல வேலை. என்ன ஆச்சு என்னடா ஆச்சு? மேட்சே முடிஞ்சிருச்சு கைஸ். அதே எனக்கு இத்தனை இல்லை. ரவுண்டு 2 ஃபைட் வந்தனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ். ஒரே குத்து தான், தலையோட வச்சு குத்திட்டேன். நமக்கு பவர் வந்துச்சு. இப்போ பாராடே எனக்கு பவர் வந்துச்சுடா. மூக்கில் குத்திட்டாங்க. இதுக்கு தான் பவர் வந்துச்சுன்னா ஒரு சீன் போடுவோம். அச்சாச்சா இப்போ கீழே அமுத்தி அடிப்போம் பாருங்க ஒரே அடி. கடைசியில் பார்த்தா கையில் பார்த்தா கத்தி காணோம். ஐயோ பார்த்தீங்களா, பேசுறதுக்கே பதட்டமாக இருக்கு. எப்பட்றா அடிக்கிறது, இந்த மேட்ச் அடிக்க முட்டோம்னா அடிச்சு முடிச்சுட்ருவானே அப்படின்னு. ஐயோ அச்சனும் அவன் பாருங்க எவ்வளோ பிளட்டு குறைச்சிடுவானே. இப்போ இந்த பிளட்டை வச்சுட்டு ஆடுவேன். குத்துறா விடவே கூட அழுத்துன கையில் குத்துற பட்டுன்னு அது இதுன்னு மேலே தூக்குறேன் கீழே தூக்குறோம், அடிச்சுக்கிட்டே ஆடுறான். இப்போ தான் சரியான சம்பவம் நடக்குது. வந்தானா அட்டி மண்டையிலே அடிப்பேன். இப்போ தான் ஒரே குத்து தான் பறந்துட்டாப்புல தலைவரே. அப்படியே நம்மளுக்கு ஒரு புது ட்ரெஸ் கிடச்சிச்சு. அதுக்குள்ளே நம்ம சார் ஏதோ சொல்கிறாப்புல. டூ யூ லைக் த கேமா?
எனக்கா அப்புறமா நான் அது பார்த்துக்கிறேன். அப்புறம் மேட்ச்சுக்குள்ளே போனால் போக மாட்டேங்குது. மறுபடியும் ஃபைட்டு கொடுத்தா மறுபடியும் சேஜ் அதையே சொல்கிறேன். அடா என்னடா டே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தா அது என்னென்னமோ காமிக்குது. நம்மக்கிட்ட அது 100 இருந்திருக்கே, அதை நம்ம பார்க்கவே இல்லை. மேலே இன்னொன்று நிறையா இருக்குது. அது நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் டூயில் அது கொடுத்தோம்னா அது வேறு ஏதோ வருது. சிஞ்சக்கு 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 அது வெளியே பாட்டு வருதா, அதான் அது வாயில் வந்துச்சு. சிஞ்சக்கு சிஞ்சக்கு இதுக்கிட்டலாம் டாப்அப் பண்ண சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? ஒரு கேமில் கூட டாப்அப் பண்ணாமல் இருக்க முடியாதானே? ஒரு கேமில் கூட டாப்அப் பண்ணுறது இல்லாமல் ஃப்ரீயாக விட மாட்டாங்களான்னு கேட்குறது தான் அப்படி சொல்லிட்டேன். நம்மகிட்ட 3 இருக்கே. நம்ம ட்ரெஸ் கலெக்ஷன் காமிக்கலான்னு சொல்லி காமிச்சேன். எப்படி இதுலேயும் ட்ரெஸ் கலெக்ஷன் காமிச்சிட்டு பார்த்தீங்களா? ஸ்வாட் ஒன்று தான் இருக்கே. அதுதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க கைஸ்.